வணக்கம். Hyundai Exter வெஹிக்கிள்ங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா பேசிக் மாடலு. ஸோ ஆடியோ சிஸ்டம் எதுவும் வராது. ஸோ ஸ்பீக்கரும் வராது. ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வித் 360 டிகிரி கேமராவோட வேணும்னு கேட்டிருந்தாரு. ஸோ பண்ணிக்கலாங்க சார்னு சொல்லி போட்டு மை டிவிஎஸில் 1 இயர் வேரண்டியோட 360 டிகிரி கேமரா வர மாதிரி மாட்டுறேங்க. சைடு மிரரெல்லாம் ரிமூவ் பண்ணி சைடுக்கு கேமரா அதில் ஃபிக்ஸ் பண்ணுறேங்க. ஃப்ரண்ட்டு ரியர் கேமராவும் ஃபிக்ஸ் பண்ணுறோம். பேனல் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைனிங்கில் போடுறோம். ஸோ ஆடியோ சிஸ்டம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. டெமோ போயிட்டுருக்கு. ஸோ கேலிப்ரேஷன் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒர்க் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வாங்க, 360 டிகிரி கேமராவோட பண்ணிக்கலாம். எல்லா வெஹிக்கிளுக்கும் பண்ணிக்கலாம். கம்ஃபோர்ட் கார் டெக்கர்ஸ். தேங்க்யூ.